சீரியல் நடிகை ஒருத்தவங்க போட் ஹவுஸ் வாங்கியிருக்கதாக சொல்லியிருக்காங்க. யார் அந்த சீரியல் நடிகை? அவங்க வாங்கியிருக்க அந்த போட் ஹவுஸை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்னத்திரையில் கியூட் கபுளாக வலம் வருபவங்க தான் ஆலியா மனஷா மற்றும் சஞ்சீவ். சின்னத்திரையில் ஒரு சில சீரியல்கள் நடித்தது மூலம் சின்னத்திரை ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவங்க தான் இவங்க. ஒரு சில சீரியல் நடிச்சிருக்காங்க. தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் இருந்துகிட்டு இருக்க கையல் சீரியலில் சஞ்சீவ் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் முடிஞ்ச இனியா சீரியலில் ஆலியா மனுஷவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க சீரியல் நடிக்கிறது மூலம் பல லட்சம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருவதாக சொல்லப்படுகிறது. இவங்க இப்போ சமீபத்தில் ஒரு வீடு ஒன்று கட்டியிருந்தாங்க. அந்த வீட்டோட விலையே 1.5 கோடி ரூபாய் என்று அவங்களே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் நடிகை ஆலியா மனுஷாவுங்க சொந்தமாக போட் ஹவுஸ் ஒன்று வாங்கியிருக்கதாக சொல்லியிருக்காங்க. கேரளா மாநிலம் ஆலப்புழா படகு சவாரிக்கும் போட் ஹவுஸுக்கும் பிரபலமான ஊர் அப்படின்றே சொல்லலாம். அங்கே வர்ற சுற்றுலா பயணிகள் படகு சவாரியிலையும் போட் ஹவுஸ்லையும் ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாளைக்கு போட் ஹவுஸில் தங்குறதுக்கு ஆயிரக்கணக்கில் வாடகை வசூலிக்கிறாங்க. இந்த நிலையில் நடிகை ஆலியா மனஷா தற்சமைக்கும் ஆலப்புழாவில் சொந்தமாக போட் ஹவுஸ் ஒன்றை வாங்கியிருக்காங்க. இந்த போட் ஹவுஸின் விலை 2 கோடி ரூபாயாம். இந்த போட் ஹவுஸு நவீன வசதிகளுடன் இருக்குமாம். நவீன வசதிகளுடன் கூடிய படுக்கையறைகள், பிரம்மாண்ட டைனிகள், டிஜே என சகல வசதிகளும் இந்த போட் ஹவுஸ் இருக்கிறது. தற்சமயம் நடிகை ஆலியா மனுஷாவும் சஞ்சீவும் இந்த புது பிசினஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கதாக சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்களுக்கும் நடிகை ஆலியா மனுஷாவுக்கும் சஞ்சீவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. எங்களுடைய சேனல் சிறப்பாக எங்களுடைய புது பிசினஸ் சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி எங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கவனத்தில் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெடாபிள் 2.6 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.